ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकया चक्षुरुन्मीलितं तस्मै गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं येन भूतले स्वयं रूप कदा मायं तदा शिवभातिकं ये कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपीकान्त राधाकान्त नमस्ते कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी शुभानो सुदेवी प्रियमानी हरिप्रिय वांछकल्पतराय दुर्गसिंधे बस भगनाना भावनी श्रीयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे। ओम வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெண்டாவது காண்டம் 10வது அத்தியாயம் 7வது பதம் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாமே குறைச்சலா இருக்கிறாங்க இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभु जी, நான் படிக்கிறேன் प्रभु जी. படிங்க மாதாஜி. எடுத்துக்கிறேன். பரமாத்மா என்று. ஹரே கிருஷ்ணா प्रभु जी. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு ஜி. பரமாத்மா என்று போற்றப்படும் பரம புருஷர் தான் பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதன் ஒடுக்கம் ஆகியவற்றின் ஆதி மூலம் ஆவார். இவ்வாறாக அவரே பரம உற்பத்தி ஸ்தானமாகவும் பரபிரம்மமாகவும் இருக்கிறார். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் துவக்கத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ஜன்மாதிஸ்ய யத வதந்தி தத் தத்வவித தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமேத்மேதி பகவான் இது சப்தியதே ஆகிய வாக்கியங்கள் சர்வ சக்திகளுக்கும் பிறப்பிடமான பகவானை குறிக்கும் சம அர்த்தங்களாகும். அதாவது அவர் பரபிரம்மம், பரமாத்மா அல்லது பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள இதி என்னும் சொல் சம அர்த்தங்களை பூர்த்தியடைய செய்வதன் மூலம் பகவானையே சுட்டி காட்டுகிறது. பின்வரும் பதங்களில் இது மேலும் விளக்கப்படும். ஆனால் இந்த பகவான் முடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே குறிப்பதாகும். ஏனெனில் ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரைத்தான் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொண்டுள்ளது. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலமாக அல்லது ஆதார புருஷராக இருப்பவர் பரம சத்தியம் ஆவார். இவர் பரபிரம்மம் என்பதை போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். மேலும் பரம சத்தியத்தை குறிப்பிடும் இறுதி சொல் பகவான் என்பதாகும். ஆனால் நாராயணர், விஷ்ணு மற்றும் புருஷர் ஆகியவை பகவானை குறிக்கும் சம அர்த்தம் கொண்ட சொற்களே. எனினும் முடிவான சொல்லாக இருப்பது கிருஷ்ணர் என்பதாகும். இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அகம் சர்வஸ்ய பிரபுவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே. மேலும் ஸ்ரீமத் பாகவதமானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரதிநிதிக்கும் பகவானின் ஓசை அவதாரமாகும். கிருஷ்ணேஸ்வ தாமோ பகதே தர்ம ஞான தீபீசக கலௌ நஷ்ட திருசாம் ஏஷ புரார் நார்கோ துனோதிதக. பாகவதம் 1.3.43. இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ சக்திகளுக்கும் மூலம் என்பதே பொதுவான முடிவாகும். அதைத்தான் கிருஷ்ணர் என்னும் சொல் சுட்டிக்காட்டுகிறது. கிருஷ்ணரை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை விவரிப்பதற்காகவே ஸ்ரீமத் பாகவதம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தில் சுதகோஸ்வாமிக்கும் சௌனகரை போன்ற பெரும் முனிவர்களுக்கும் இடையிலான கேள்வி பதில்களில் இவ்வுண்மை சுட்டிக்காட்டப்படுகிறது. மேலும் இக்காண்டத்தின் முதல் 2ஆம் அத்தியாயங்களில் இது விவரிக்கப்பட்டு 3ஆம் அத்தியாயத்தில் இவ்விஷயம் இன்னும் தெளிவாகவும் 4ஆம் அத்தியாயத்தில் இதைவிட இன்னும்
தெளிவாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. 2ஆம் காண்டத்தில் பரம சத்தியமானது முழுமுதற் கடவுள் என்று பொருள்படுமாறு அழுத்தமாக கூறப்பட்டுள்ளதால் இது பரம புருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சுட்டிக்காட்டுகிறது. நாம் ஏற்கனவே விளக்கியதைப் போல் 4 பதங்களில் உள்ள ஸ்ரீமத் பாகவதத்தின் சாராம்சம் சுருக்கமானதாகும். இந்த பரம புருஷ பகவானை பிரம்மா தனது பிரம்ம சமிதையில் ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக என்று உறுதி செய்துள்ளார். எனவே ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்டத்திலும் இவ்வாறுதான் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்விஷயம் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10ஆம் 11ஆம் காண்டங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் 4ஆம் 5ஆம் 6ஆம் மற்றும் 7ஆம் காண்டங்களில் விவரிக்கப்பட்டுள்ள மனுக்களின் மந்திரங்களின் மாற்றங்களை பற்றிய விஷயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடப்பட்டுள்ளார். 8ஆம் காண்டத்தில் வைவஸ்வத மனு இதே விஷயத்தை மறைமுகமாக விளக்குகிறார். மேலும் 9ஆம் காண்டத்திலும் இதே பொருளுரையே காணப்படுகிறது. 12ஆம் காண்டத்தில் குறிப்பாக பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி மேலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக முழு ஸ்ரீமத் பாகவதத்தையும் கற்பதன் வாயிலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முடிவான ஆதார புருஷர் அல்லது சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. பகவான் வழிபாடு செய்யும் பிரிவினர்களின் தரத்திற்கேற்ப நாராயணர், பிரம்மம், பரமாத்மா முதலான பெயர்களால் வெவ்வேறாக விவரிக்கப்படக்கூடும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து இந்த அத்தியாயத்துல வந்து ரொம்ப அழகா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பாத்தீங்கன்னா, பரமாத்மா என்று போற்றப்படும் பரமபுருஷர் தான் பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதன் ஒடுக்கம் ஆகியவற்றின் ஆதி மூலமாவார். இவ்வாறாக அவரே பரம உற்பத்தி ஸ்தானமாகவும் பரபிரம்மமாகவும் இருக்கிறார். பகவானுடைய அவதாரம் லட்சக்கணக்கான அவதாரம் இல்லைங்களா, நிறைய அவதாரம் எடுத்திருக்காரு பகவான். அதுல வந்து இந்த அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்வாழ் இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். எல்லா உயிர்வாழ் இதே கோலத்துல தான் இருக்கிறார் இல்லைங்களா. எல்லாருடைய 84 லட்சம் உயிர்வாழ் இதயத்திலையும் பரமாத்மா இந்த ரூபத்தில் தான் இருக்கிறார், காட்சி கொடுக்கிறார். அதே மாதிரி வந்து எப்படின்னா, நேற்று நம்ம படிச்ச மாதிரி காரண உதய சாய் விஷ்ணுவா, கார்போதய சாய் விஷ்ணுவாவே பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறான்னு 3 விதமான விஷ்ணுவை பத்தி நம்ம விரிவா நம்ம படிச்சோம். அது மாதிரி எண்ணற்ற அவதாரங்கள் பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய அவதாரங்கள்ல நிறைய மகிமை எல்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய அசூரர்களை கொண்டு இருக்காரு, நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்ப்போம். மது, அதாவது நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே அர்ஜுனன் வந்து சொல்றார், மது என்ற அரக்கனை கொன்றவனே அப்படின்றார். அது ரொம்ப அழகா வந்து அர்ஜுனன் வந்து ஒரு இடத்துலயும் பகவானை வந்து எல்லா இடத்துலயுமே பகவானை முதல்ல போற்றி பாடிட்டு தான் அதுக்கப்புறமா கேள்வியே கேட்பார். இப்ப மது என்ற அசுரனை கொன்றன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். மதுன்ற அசுரனை எதுக்காக எப்ப கொன்னார், ஏதாவது ஞாபகம் யாராவது சொல்ல முடியுமா, தெரியுமா? ஏன்னா இந்த அவதாரத்திலையும் அது ஒரு குறிப்பிட்ட இது, அது ஒரு நல்ல ஒரு இது, அது ஏதாவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. தெரியாது பிரபுஜி, கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா காரணம் என்னன்னு தெரியாது பிரபுஜி. அப்படியா? கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கிறேன் பிரபுஜி, ஆனா மறந்துருச்சு பிரபுஜி. ஓ, ஏன்னா நம்ம கரெக்ட் தான், நம்ம மறந்துடுவோம் சில நேரத்துல. ஏன்னா பகவத்கீதையில வந்து முக்கியமா வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 80 மேல ஸ்லோகம் சொல்றாரு, கேட்கிறாரு பகவான் கிட்ட கொஸ்டினா கேட்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 65 இடத்துல பகவான் கிட்ட வந்து புகழ்வாரு. ஒரு அந்த புகழ்ச்சியிலே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப அழகா வந்து. அதே மாதிரி அர்ஜுனனும் வந்து பகவான் அவர் தனஞ்சயனேன்னுவாரு, நிறைய சொல்லுவார் அர்ஜுனனை வர்ணிக்கிறார். இது அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் அது. சரி, இந்த இடத்துல நம்ம மதுவை பத்தி பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல சில பிரபுபாதா வந்து இந்த பொருள் உரை கொடுத்திருக்காரு, இதோட விளக்க உரை கொடுத்திருக்காரு பாருங்க. அதான் பிரம்மாவை பத்தி கொடுத்திருக்கிறார். நம்ம போன அத்தியாயமே பிரம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இருந்தாலும் இந்த மதுன்ற அசுரரு, ஏன் மது அசுரன், யாரு அவரு அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பிரம்மாவை வச்சுதான், பிரம்மாவுடைய ஆணவத்தினால்தான் வருது இது.
ஆணவம்னு சொல்றதோட அதாவது எப்படி சொல்ல வர்றது, தான் என்ற ஆணவம் பிரம்மாவுக்கு வந்துடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் பாக்குறாரு, சரி இவர் ரொம்ப இதான் இருக்கிறாரு, சரி இவர் ஆணவத்தை உடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் பகவானுடைய காது குடுமி, இந்த குடுமி இருக்கு இல்லையா, அந்த குடுமியிலிருந்து வந்தவங்க தான் 2 அசுரர்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா மதுன்ற ஒரு அசுரன், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கைடபன் கைடபன் அப்படின்னு சொல்லிட்டு 2 அசுரர் வராங்க. பகவானுடைய அதை என்ன சொல்றது, காது குடுமியிலிருந்து வரவங்க 2 அசுரர்களே படைக்கிறார் பகவான். ஏன்னா பிரம்மாவுடைய அந்த ஆணவத்தை அடக்கணும் இல்லையா, அதுக்காக. அப்போ இவரும் வந்து பாத்தீங்கன்னா நாசிலிருந்து வந்தவர் தானே, பகவானுடைய நாசிலிருந்து வந்தவர் தானே பிரம்மா, இல்லைங்களா? சோ அது மாதிரி இருக்கும்போது 3 பேருமே வந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும்போது பிரம்மாக்கு ஆல்ரெடி வேதத்தை பகவான் கொடுத்துட்டார். வேதத்தை உணர வச்சு அதை வந்து அவரை சிந்தலை ஏற்றி விட்டார். அப்போ இந்த 2 அசுரர்கள் கூட பிரம்மா விளையாடிட்டு இருக்கும்போது, அப்போ ஒரு அசுரனை வந்து மதுன்ற அசுரனை வந்து தொட்டு பார்க்கிறார். தொட்டு பார்த்த உடனே அந்த அசுரனை தொட்டு பார்க்கும்போது ரொம்ப மிருதுவா இருக்கிறான். தொட்டா அப்படியே மிருதுவா இருக்கு. அதனால அவர் பேரு மது அப்படின்னு பேர் வச்சார். பிரம்மா தான் பேர் வச்சார் அந்த அசுரனுக்கு. இன்னொரு அசுரன் வந்து கரடு மூடா இருக்கான். அது ஒரு மாதிரி கரடு மூடா இருக்கு. அதனால அவனை வந்து கைடபன் அப்படின்னு பேர் வைக்கிறார். யாரு, பிரம்மா பேர் வைக்கிறார். அப்போ மது வந்து மதுவும் சரி கைடவும் சரி இவங்க 2 பேரும் விளையாடிட்டே இருக்கும்போது, அப்போ மது என்ன பண்றாப்புல, 2 பேருமே சேர்ந்து என்ன பண்றாங்க, பிரம்மாவுடைய வேதத்தை திருடிடுறாங்க. பிரம்மா கிட்ட பகவான் ஒப்படைச்சிருக்கிறார் வேதத்தை. அதை 2 பேரும் சேர்ந்து திருடிடுறாங்க. திருட்டு ஓடிடுறாங்க. அப்போ உடனே பிரம்மா என்ன பண்றாரு, பகவான் கிட்ட முறையிடுறாரு. முறையிட்டு இந்த மாதிரி வேதங்களை தூக்கி போயிட்டாங்க, நீங்க தான் எனக்கு வேதத்தை கொடுத்தீங்க, அதை நீ தான் பாதுகாப்பா வச்சுன்னு கொடுத்தீங்க, ஆனா எடுத்துன்னு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. எனக்கு நீங்க தான் அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு, உங்களை தவிர வேற யாருமே இல்லை, நீங்க தான் எனக்கு புகலிடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சரி, உடனே அவரு என்ன பகவான் என்ன பண்றாருன்னா, இவரு சரணாகதி அடைஞ்சிட்டார் பிரம்மா. உடனே குதிரை முகத்தோட பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறார். ஐங்கிரி அவதாரம் எடுக்கிறார் பகவான். எடுத்து மதுவையும் கைடபவனையும் தேடி அவனை போய் பிடிச்சிட்டு வந்து அவங்கள 2 பேரையும் பிடிச்சி தன்னோட தொடையில வச்சு நசுக்கி அவங்கள கொல்றார். வதம் பண்ணிட்டு அந்த வேதத்தை கொண்டு வந்து திருப்பியும் பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறார், கொடுக்குறார். அதான் மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மடியில வச்சிருந்திருப்பார். யாரு, பகவான். அதுதான் வந்து வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா லக்ஷ்மி ஹைங்கரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடவுள் அந்த அந்த அவதாரத்தை யாரெல்லாம் வணங்குறாங்களோ, அந்த காட்சி தராதுங்களா, அந்த காட்சி தரும்போது பாத்தீங்கன்னா அதுல யார் வணங்குறாங்களோ கண்டிப்பா அந்த வேதத்தை வந்து எந்த ஒரு ஞாபக சக்தியும் அவங்களுக்கு இதா இருக்கும். எல்லாம் கம்ப்ளீட்டா அந்த வேதம் அப்படியே உள்வாங்குவாங்க. அந்த கோணத்துல இந்த பகவான் அழகா மகாலட்சுமி மடியில வச்சுட்டு இருப்பார். மடியில வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு. அதான் வந்து லட்சுமி ஐங்கரிங்கன்னு சொல்லுவாங்க. அது மதுவை அழித்தனால்தான் வந்து அந்த மதுன்ற அரக்கன் அசுரன் தான் மதுசூதனா அப்படின்ற பகவானுக்கு அந்த நாமமும் பேர் வந்து, இல்லைங்களா? இதே மாதிரி வந்துன்னா பகவானுக்கு ஸ்ரீ வெங்கடேச அதாவது அதாவது சுப்ரபாரதம், இப்போ நம்ம திருப்பதி கோவில் எல்லாம் சுப்ரபாரதம் இருப்பாங்களா, அந்த சுப்ரபாரதத்திலே வந்துன்னா இந்த இந்த மதுவையும் கைடபனையும் கொன்றதுனாலதான் வந்து வதம் பண்ணனாலதான் அந்த இடத்துல ஒரு அடி வரும், ரொம்ப அழகான அடி வரும். அது மாத சம்த ஜகத்த மதுவிடைய சகித் ஹரிஜனி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து அந்த ஸ்லோகம் வரும், அந்த இது வரும், பாட்டு வரும். சுப்ரபாரத்துல ஒரு அடி உண்டு. அது அதனால ஹைங்கிரியவரை நம்ம எப்பவுமே வந்து வணங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு. இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வேதம் வந்து ஓலைச்சுவடியிலே இருக்கும். இப்ப ஏதாவது ஓலைச்சுவடியிலையோ ஏதோ ஒரு எழுதி வச்சிருப்பாங்களா, பிரம்மா கிட்ட எப்படி ஒப்படைச்சார் பகவான்? அவருக்கு நாசிலிருந்து வந்திருந்தாலும் பகவானுக்கு பகவான் என்ன பண்றார், பிரம்மாவுக்கு வந்து எல்லா ஓலைச்சுவடியிலையோ இல்ல ஒரு பேப்பர்லயோ எதையும் எழுதி கொடுக்கல.
அவருக்கு காதால தன்னுடைய வேதத்தை அவருக்கு உபதேசம் பண்ணார், அதை உள் வாங்கிக்கிட்டார். அப்படி இருக்கும்போது எப்படி மது வந்து அந்த வேதத்தை திருடி போக முடியும்? ஏதாவது ஓலைச்சுவடியிலயோ ஏதோ ஒரு இரும்புலயோ ஏதோ ஒரு இடத்துல பெட்டகத்துல எழுதி வச்சிருந்தா அது மாதிரி தூக்கி போக முடியும். எப்படி மது வந்து எப்படி அந்த வேதத்தை தூக்கி போனாரு? அப்படி பாத்தீங்கன்னா, ஏன்னா பிரம்மா வந்து என்ன பண்றாரு, மதுவை வந்து பேர் வைக்கும் போது அந்த அசுரனை வந்து தொட்டு பாக்குறாரு. தொட்டு பார்த்து ரொம்ப மிருதுவா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் மதுன்ற பேர் வச்சார் பிரம்மா. அந்த தொடும்போது அவர் உடல்ல உள்ள சித்தை இருக்கு இல்லையா, சித்தை, அந்த சித்தையிலிருந்து எல்லா விதமான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த அசுரனுக்கு போயிடுச்சு, மதுவுக்கு போயிடுச்சு. அதனாலதான் வந்து அந்த வேதத்தை ரொம்ப அழகா களவாடி போயிட்டான் அவன். அதுதான் நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா, இப்போ கோவில்லயோ சரி, நம்ம ஏதாவது ஒரு பூஜை சாமான் வாங்கிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா, ஒரு உண்மையான பிராமணன், ஒரு உண்மையான வைஷ்ணவன், நீங்க உண்மையான சொல்லி தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ கோவில் இருந்தோ வேற எங்க இருந்தோ ஏதோ வந்து ஒரு பகவானுக்கு நம்ம பிரசாதம் கொண்டு போய் ஆஃபர் பண்றோம்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், கையை வந்து முதல்ல சுத்தப்படுத்துவோம். சுத்தப்படுத்தி தான் பகவானுக்கு ஆஃபர் பண்ற பொருளை நாம கையில எடுப்போம். எடுத்துக்கிட்டு கோவில போய் நமக்கு அர்ச்சனை பண்ணுவோம். அப்போ யாரும் நம்மளை தொடக்கூடாது, நம்மளை யாருமே டச் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி நம்ம கையில வந்து குசனில இருந்து நீர் எடுத்து நம்ம வந்து கையை சுத்தப்படுத்திக்கிட்டு பகவானுடைய பிரசாதம் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம்னா அது யாரும் நம்ம தொடக்கூடாது. தொட்டோம்னா திரும்பவும் கையை சுத்தப்படுத்தணும், நம்ம உடலை சுத்தப்படணும். அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதை சுத்தப்படுத்தணும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு மாசம் நம்ம அங்க இருந்தோம் பாத்தீங்களா கோவில்ல, அப்போ வந்து மாயாப்பூர்ல இருந்து வந்த 2வது தீட்சா வாங்குறதுக்கு எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க எனக்கு. அப்ப அந்த ட்ரைனிங் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப அழகா சொன்னாங்க. அதுல பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது எப்படி நாம சுத்தமா இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நாம எப்பவுமே வந்து நம்ம பகவானுக்கிட்ட டைரக்டா நாம நெய்வேத்தியம் பண்ணமோ, பகவானுக்கு பாராயணம் பண்ணமோ, பகவானுக்கு ஏதாவது செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம சுத்தமா இருக்கணும். நம்ம முதல்ல நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். அது நிறைய அந்த முத்திரைகள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப அழகா அற்புதமா சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி நம்ம இது அந்த பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பிரம்மாவுக்கு வந்து இந்த வேதங்களை கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அவர் டச் பண்ணதுனால அந்த சிந்தை எல்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா மதுக்கு போயிடுச்சு. அத பகவான் திரும்பவும் அந்த கொடுத்து அவரால மட்டும்தான் அந்த வேதத்தை திருப்பி எடுக்க முடியும். வேற யாராலுமே எடுக்க முடியாது. அதுதான் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா, இது ஒரு இது ஒரு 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 விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீதி இருக்கு. என்ன நீதின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவத்தின் மூலியமா நாமெல்லாம் சீக்கிரமா இந்த உடல் கிடைச்ச உடனே ஜட உடல்ல இருக்கிறதுனால சீக்கிரமா நாம என்ன பண்ணுவோம்னா பௌதிகத்துல போயிடுவோம். கம்ப்ளீட்டா பௌதிகம் போயிடுவோம். ஏன்னா இந்த உடலே அப்படித்தானே இல்லைங்களா, நம்மளுடைய மைண்ட் அப்படிதான் இருக்கும், நம்மளுடைய மனசு அப்படிதான் இருக்கும், உடல் சார்ந்த செயலும் அப்படிதான் இருக்கும். இயற்கை அப்படிதான் நம்மளை பாழ்படுத்தும். இயற்கை நம்ம சும்மா விடாது, நாமளும் சும்மா இருக்க மாட்டோம், ஏதாவது ஒண்ணு சேட்டை பண்ணிட்டு தான் இருப்போம் இல்லைங்களா. அதனால உடல் சார்ந்த செயல்படும் போது நம்ம சீக்கிரமா அதுல போயிடுறோம். பிரம்மாக்கே வந்து தொட்டு பார்த்ததுனாலே அவர் உள்ள எல்லா ஞானமும் அந்த அசுரனுக்கு போயிடுச்சு இல்லைங்களா. அது போல நமக்கு வந்து சாதாரணமா இயற்கையில நம்ம சம்பந்தப்படும் போது நம்மளுடைய எல்லா ஞானமும் அங்க போயிடும், எல்லா விதமா போயிடும். அதுக்கு திரும்பவும் நமக்குள்ள வரணும்னா பகவான ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். ஹரிநாமத்தை எப்பெல்லாம் நம்ம சொல்றோமோ அப்பெல்லாம் நம்மளோட சித்தையில இருந்து எதுவுமே வெளியே போகாது, அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கும். நம்ம என்ன படிச்ச ஞானம் என்னமா இருந்தாலும் சரி நம்மளை விட்டு வெளியே போகவே போகாது. ஹரிபக்தியோட பகவானை எனி நேரம் சதா நேரமும் அவரை பத்தி சொல்லிட்டே இருக்கணும். அது நம்ம வீட்டு குழந்தைகளா நாம என்ன பேர் வைப்போம், மாதவா, கேசவா, நாராயணா, பகவான் நாமத்தை பேர் வைப்போம் இல்லைங்களா. எதுக்காக பிள்ளைகளை கூப்பிடுறோம், அந்த மாதிரி மனைவி எதுக்காக அவங்கள லட்சுமி, இங்க வா லட்சுமி, வா கனகவல்லி, ஏ தாயி அப்படின்னு கூப்பிடுறோம். அதுதானே பகவானுடைய பேர் வைக்கிறோம், தாயோட பேர் வைக்கிறோம். அப்படி பேர் வச்சு கூப்பிடும் போதே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த நம்ம முன்னோர்கள் அழகா செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள பசங்க குழந்தைகள பேர்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி பேர்லாம் வைக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாத பேர்லாம் வைக்கிறாங்க. இப்படியாவது பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். இப்ப அஜிம்லான் எப்படி தன்னுடைய பையனை 10வது குழந்தை நாராயணான்னு பேரை வச்சு கடைசியில முத்தி அடைஞ்சானோ அது போல நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பா பகவான் நாமத்தை பேர் வைக்கணும். பகவானுக்கு 1000 நாமங்கள் இருக்கு,
லட்சக்கணக்கான நாமங்கள் இருக்கு. ஏதாவது ஒரு நாமத்தை பிக்கணும் வச்சு அவர் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்ப பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடல்ல இருக்கிற எந்த ஒரு இதுவும் நமக்கு பாழாகாது. பகவானோட சிந்தனையிலே இருப்போம். எப்படி பிரம்மா எப்படி தன்னுடைய சிந்தையிலிருந்து எப்படி அந்த வேதம் போச்சோ பகவான் திரும்பவும் அதுக்கு எடுத்து கொடுத்தாரு. அது போல நமக்கு எப்பவுமே பகவான நாம சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம உடல்ல இருந்து எதுவுமே அதுதான் பரமாத்மா ரூபத்துல நமக்குள்ளவே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சாட்சி பறவையாக நமக்குள்ள இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சரிங்களா? பரமாத்மா அவதாரம்ன்றது சாதாரண அவதாரம் கிடையாது. நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான் இந்த உடல்ல இருந்துட்டு நாம தான் இந்த உடலை பத்தி நமக்கு தான் தெரியும். நாமளும் புருஷா தான், ஒரு வகையில் நாமளும் புருஷா தான். ஏன்னா இந்த சரீரம் இல்லையா, இந்த சேத்திரத்தோட நம்ம அதிபதியா இருக்கிறோம். நாம தான் அந்த சேத்திரத்தோட அதிபதி. நாம நினைச்சுட்டு இருக்கோம் உண்மையிலேயே பார்த்தா நாம தான் புருஷா நினைக்கிறோம். ஒரு இடத்துல பகவானே சொல்றாரு புருஷான்றது உடல் சார்ந்த செயல்னால நீ தான் புருஷா அப்படின்னு நீ நினைச்சுட்டு இருக்க. ஆனா ஆக்சுவலா நீ புருஷா கிடையாதுன்றார். அது விளக்கியும் கொடுக்குறாரு இல்லைங்களா? 8வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா கொடுக்குறாரு ஸ்ரீமத் பகவத்கீதையில இல்லைங்களா? அப்ப பரமாத்மா என்ற போற்றப்படும் பரமபுருஷன் தான் பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதன் உடக்கும் அவற்றின் ஆதி மூலமாவார். அவரே ஆதி அந்தமா இருக்கிறார் இல்லைங்களா? அடுத்த பதம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப 3 விதமான செயல்பாடு சொல்றாரு 8வது பதம். அதை படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. 18 யோத்யாத்மிகோ யம் புருஷ சோ ஸ்வசாவ் ஏவாதிதைவிக யஸ் தத்ரோபய ரிச்சேத புருஷோஹி ஆதி பௌதிக. மொழிபெயர்ப்பு: புலன்கருவிகளை பெற்றுள்ள தனித்தன்மை வாய்ந்த நபர் அத்தியாத்மிக நபர் என்றும், புலன்களை ஆளும் தனித்தன்மையுள்ள மூர்த்தி அதி தெய்வீக நபர் என்றும், கண்வெளிகளால் காணப்படும் உருவம் அதி பௌதீக நபர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். பொருளுரை: பரமாத்மா கருவிகளை விரிவங்க ரூபத்தில் உள்ள பரம புருஷர்ல பரம ஆளுநரான ஆதார புருஷர் ஆவார். பகவத்கீதையில் 10.42 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது: அதவா பகுனை தேனகிம் ஞாதேன சாவார்ஜுன விஷ்டாபியாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். விஷ்ணு, பிரம்மா மற்றும் சிவன் போன்ற ஆளும் மூர்த்திகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரமாத்மா அம்சத்தின் வெவ்வேறு அவதாரங்கள் ஆவர். பகவானிடமிருந்து உற்பத்தியாகும் ஒவ்வொரு பிரம்ம பஞ்சத்திலும் நுழைவதன் மூலமாக அவர் தம்மை இத்தோற்றங்களில் வெளிப்படுத்துகிறார். ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என 2 பிரிவுகள் உள்ளன. உதாரணமாக, உணவு கட்டுப்பாட்டு இலாக்காவின் கட்டுப்பாட்டு அதிகாரி கட்டுப்படுத்தப்படும் நபரிடமுள்ள அதே ஜட பொருட்களால் ஆனவராவார். அதை போலவே ஜட உலகில் உள்ள ஒவ்வொரு தனி நபரும் உயர்ந்த நிலையில் உள்ள தேவர்களால் ஆளப்படுகின்றனர். உதாரணமாக, நம்மிடம் நமது புலன்கள் உள்ளன. ஆனால் அப்புலன்கள் உயர் அதிகாரிகளால் ஆளப்படுகின்றன. ஒளி இல்லாமல் நம்மால் காண முடியாது. ஒளிக்கு அதிபதியாக இருப்பவர் சூரியன். சூரிய தேவன் சூரிய கிரகத்தினுள் அதிபதியாக இருப்பவர் சூரியன். சூரிய தேவன் சூரிய கிரகத்தினுள் இருக்கிறார். தனி நபர்களான நாமும் பிற ஜீவன்களும் காணும் விஷயத்தில் சூரிய தேவனால் ஆளப்படுகிறோம். அதை போலவே நம்மிடமுள்ள புலன்கள் அனைத்தும் உயர் அதிகாரிகளான தேவர்களால் ஆளப்படுகின்றன. இவர்களும் கூட நம்மை போன்ற ஜீவராசிகளே. ஆனால் ஒருவர் அதிகாரம் அளிக்கப்பட்டவராகவும் மற்றவர் ஆளப்படுபவராகவும் இருக்கின்றனர். ஆளப்படும் ஜீவராசி அத்தியாத்மிகா நபர் என்றும், ஆளுநர் அதிதெய்வீக நபர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஜட உலகில் உள்ள இந்நிலைகள் அனைத்திற்கும் பல வகைப்பட்ட பலநோக்கு செயல்களே காரணம். எந்த தனிப்பட்ட ஜீவராசியும் உயர்தரமான புண்ணிய செயலால் சூரிய தேவனாகவோ அல்லது பிரம்மமாகவோ அல்லது உயர் கிரக அமைப்பிலுள்ள வேறெந்த தேவராகவோ ஆகலாம். அதை போலவே தாழ்ந்த தரத்தில் உள்ள பலநோக்கு செயல்களால் ஒருவன் பிறர் ஆட்சிக்கு உட்படுகிறான். ஆகவே ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவராசியும் பரமாத்மாவின் பரம ஆட்சிக்கு கீழ்ப்பட்டவனாவான். பரமாத்மா ஒவ்வொருவரையும் ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என்னும் வெவ்வேறு நிலைகளில் வைக்கிறார். ஜட உடல் அதிபௌதீக புருஷா என்று அழைக்கப்படுவது, உடல் சில சமயங்களில் புருஷா என்று அழைக்கப்படுவது
பின்வரும் வேத மந்திரத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சவா ஏச புருஷோன்ன ரசமய அன்ன ரச சொரூபமானது என்று அழைக்கப்படும் இவ்வுடல் உணவை சார்ந்ததாக உள்ளது. உடல் பெற்ற ஜீவராசி எதையும் உண்பதில்லை. ஏனெனில் உரிமையாளனான அவன் ஆன்மீக தன்மை கொண்டவனாவான். இயந்திரம் போன்ற உடலின் அழிவுகளையும் தேய்வுகளை சரிப்படுத்துவதற்காக ஜட உடலுக்கு மாற்று பொருள் தேவைப்படுகிறது. எனவே தனிப்பட்ட ஜீவராசிக்கும் ஆட்சி புரியும் தேவர்களுக்கும் இடையிலுள்ள வேறுபாடு அன்ன ரசமயம் எனப்படும் உடலில்தான் இருக்கிறது. சூரியன் பிரம்மாண்டமான ஒரு உடலையும் மனிதன் சிறியதோர் உடலையும் பெற்றிருக்க கூடும். ஆனால் கண்களுக்கு புலப்படும் இவ்வுடல்கள் அனைத்தும் ஜட பொருளால் ஆனவையே. ஆயினும் ஆளுநர் ஆளப்படுபவர் என்ற முறையில் உறவு கொண்டுள்ள சூரிய தேவன் மற்றும் தனிப்பட்ட நபர் ஆகிய இருவருமே பரமபுருஷரின் அதே ஆன்மீகமான பின்ன பகுதிகளே ஆவர். பகவான் வெவ்வேறு பின்ன பகுதிகளை வெவ்வேறு நிலைகளில் வைக்கிறார். இதனால் பரமபுருஷரே அனைவருக்கும் புகலிடமாக இருக்கிறார் என்பதே முடிவு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 3 விதமா நம்ம இங்க படிக்கிறோம். அதாவது என்ன சொல்றாருன்னா, புலன்கள், அதாவது புலன் கருவிகளை பெற்றுள்ள தனித்தன்மை வாய்ந்த நபர் ஆத்மீக என்றும் புலன்களை ஆளும் தனித்தன்மை உள்ள மூர்த்தி அதேவித நபர் என்றும், கண் விழிகளில் காணப்படும் உருவம் அதிபௌதிக நபர் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்ப 3 விதமான இங்க ரூபத்தை சொல்றார் பகவான். ரொம்ப அழகா இங்க கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல சில பிரபுபாதா பாத்தீங்கன்னா விளக்கு உரையில ரொம்ப அழகா நமக்கு அந்த இதோட இந்த பதத்தோட விளக்கு உரை ரொம்ப அழகா விரிவா கொடுத்துருக்காரு. சூரிய பகவானுடைய தன்மையை கொடுத்துருக்காரு, சந்திர பகவானுடைய தன்மையை கொடுத்துருக்காரு, பௌதிகத்துல எப்படி நம்ம போறோம், அதிபௌதிகனா என்ன அப்படின்றதும் ரொம்ப அழகா அதிதெய்வீகா அப்படின்றதும் கொடுத்துருக்காரு. இதே பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயத்துல பகவானுடைய விபூதி யோகத்துல, அதோட பகவானுடைய வைபவத்துல கடைசி பதத்துல ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு பகவான். இதுலயும் சில பிரபுபாதா இந்த பொருள் உரையில விளக்கு உரை கொடுக்குறாரு, அதுலயும் கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதுலயும் அர்ஜுன்கிட்ட பகவான் சொல்றாரு, ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அதுலயும் அதிபௌதிகனா என்னன்றதையும் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது 10ல 42வது பதம், கடைசி பதம், அந்த அத்தியாயத்தோட கடைசி பதம். அதுலயும் விளக்கம் கொடுத்துருக்காரு. படிக்கவாதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்ன மாதாஜி? 42வது பதம் படிக்கவா பிரபுஜி? படிங்க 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 படிங்க. 42. ஆனால் இதன் விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். பொருளுரை: எல்லா பொருட்களையும் நிறைந்திருக்கும் பரமாத்மாவாக முழுமுதற் கடவுள் ஜட பிரபஞ்சங்கள் முழுவதிலும் அறியப்படுகிறார். பொருட்கள் எவ்வாறு தங்களது நிலையில் சீரும் சிறப்புமாக விளங்குகின்றன என்பதை அறிந்து கொள்வதில் அர்த்தமில்லை என்று இங்கே அர்ஜுனனிடம் பகவான் கூறுகிறார். பரமாத்மாவின் உருவில் கிருஷ்ணர் எல்லா பொருட்களிலும் நுழைந்திருப்பதால் மட்டுமே அவை இருக்கின்றன என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். பகவான் மிகப்பெரிய உயிர்வாழியான பிரம்மாவிலிருந்து சின்னஞ்சிறு எறும்பு வரை அனைத்திலும் நுழைந்து அவற்றை பாதுகாக்கின்றனர். அவரால் மட்டுமே இவை அனைத்தும் நிலைத்துள்ளன. எந்த தேவரை வழிபட்டாலும் அது பரமபுருஷ பகவான் அல்லது பரம இலக்கினை தூக்கிக் கொண்டு செல்லும் என்ற கருத்தினை எப்போதும் முன்வைத்து கொண்டுள்ள மிஷன் ஒன்று உள்ளது. ஆனால் தேவர்களே வழிபடுவது இங்கே முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பிரம்மா, சிவன் முதலிய மாபெரும் தேவர்களும் முழுமுதற் கடவுளாகிய வைபவத்தின் சிறு பகுதியே. பிறந்தவர்கள் அனைவருக்கும் அவரே மூலம். அவரை விட சிறந்தவர் எவரும் இல்லை. அவர் அசமோத்வா என்று அழைக்கப்படுகிறார். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. அவருக்கு சமமானவரும் எவரும் இல்லை என்பதே இதன் பொருள். எவன் ஒருவன் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பிரம்மா, சிவன் உட்பட தேவர்களுக்கு சமமாக கருதுகின்றானோ அவன் உடனடியாக நாத்திகனாகி விடுவதாக பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மாறாக கிருஷ்ண சக்தியின் விரிவுகளையும் வைபவங்களையும் பற்றிய
பல்வேறு விவரங்களை ஆழமாக படித்தால் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது நிலையை சந்தேகமின்றி புரிந்து கொண்டு தனது மனதினை கிருஷ்ணனுடைய வழிபாட்டில் பிறலாது நிலைநிறுத்த முடியும். பகவான் சுய விரிவாகிய பரமாத்மா எல்லாவற்றிலும் நுழைந்துள்ளதால் அவர் எங்கும் பரவியிருப்பவராக அறியப்படுகிறார். எனவே தூய பக்தர்கள் தங்களது மனதை பூரண பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஒருமுகப்படுத்துகின்றனர். இதன் மூலம் அவர்கள் எப்பொழுதும் திவ்யமான தளத்தில் உள்ளனர். இந்த அத்தியாயத்தின் 8 முதல் 11 வரையிலான ஸ்லோகங்கள் கிருஷ்ணர் வழிபடும் பக்தி தொண்டும் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே தூய பக்தி தொண்டின் பாதையாகும். பரமபுருஷ பகவானுடனான உறவில் எவ்வாறு ஒருவன் உயர்ந்த பக்குவத்தை அடையலாம் என்பது இந்த அத்தியாயத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணரிலிருந்து வரும் சீட பரம்பரையின் சிறந்த ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் இந்த அத்தியாயத்திற்கான தனது கருத்துரையை பின்வருமாறு நிறைவு செய்கிறார். எஸ் சக்தி லேஷாத் சூர்யாத்மா பவந்தியாதி உக்ர தேசக யத் அம்சேன கிருதம் விஸ்வம் சா கிருஷ்ணோ தசமேத்யதே. சக்தி வாய்ந்த சூரியன் தனது சக்தியை பகவான் கிருஷ்ணரது சக்தியிடமிருந்தே பெறுகின்றது. மேலும் அவர் தனது அம்சத்தின் மூலமாக முழு உலகையும் பரமாத்மா பராமரித்து வருகிறார். எனவே அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வழிபாட்டிற்கு உரியவர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. 42வது பதம் ரொம்ப அழகா படிச்சீங்க. அதுல ரொம்ப அழகா எவ்வளவு விரிவா கொடுத்துருக்காரு பாத்தீங்களா இல்லைங்களா? அதாவது அந்த அத்தியாயத்தோட ரொம்ப அழகா இருக்கும். விபூதி யோகத்துல 20வது பதம்ல இருந்து 42வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானுடைய விபூதி யோகம். அதுல ஒன்னும் ரொம்ப அழகா சொல்லுவார் இல்லைங்களா? தேவர்களை பத்தி ரொம்ப அழகா, அதாவது பாத்தீங்கன்னா 42 பிரபுஜி படிச்சது. ஹரே கிருஷ்ணா. 42 படிச்சீங்க? ஆமாங்க பிரபுஜி. 42 தான் படிச்சு. 42 மாதாஜி எத்தனாவது சாப்டர் பிரபுஜி? அது 10வது அத்தியாயம். அதாவது 10வது அத்தியாயத்துல வைபவத்துல 42வது பதத்துல நம்ம வைபவம். அதுல பாத்தீங்கன்னா 20ல இருந்து பகவானுடைய வைபவத்தை ரொம்ப அழகா விபூதி யோகத்தை ரொம்ப அழகா நம்ம விளக்கமா படிச்சோம். அதுல முருகப்பெருமானை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். எல்லாத்தையும் பகவான், அதாவது இந்திரனோட வஜ்ராயுதம் சரி, அவருடைய யானையாம் சரி, எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே நானே ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா? நம்ம அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். ஏன் அந்த இடத்துல பகவான் வைபவத்தை ஏன் அந்த இடத்துல ரொம்ப அழகா விளக்குறாரு பாருங்க. அதாவது அது அந்த அத்தியாயத்தோட தொடக்கத்துல 18 பதங்கள் வரைக்கும் அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு, அதாவது 9வது அத்தியாயத்துல நிறைய விஷயங்கள் பகவான் ரொம்ப ரகசியமான ஞானத்தெல்லாம் கொடுத்தாரு. 8வது அத்தியாயத்துல இருந்து தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். பகவத்கீதைய வரிசையா நம்ம பதமா, அதாவது அத்தியாயமா பார்க்காம அப்படியே ஒரு பதமா அப்படியே வரிசையா நீங்க படிச்சுட்டே வந்தா போதும். சில பிரபுபாதா கொடுக்குற விளக்கு உரை இல்லாம ஸ்லோகம் மட்டுமே நீங்க தமிழ்ல அப்படியே படிச்சோன்னா ஒரு கதை மாதிரியே வர முடியாது. அப்படி படிச்சீங்கன்னா ஒரு 4 வாட்டி நீங்க படிச்சீங்கன்னா அப்படியே உள்வாங்கிடுவீங்க. அப்படியே அவ்வளவு அற்புதமா கொடுத்துருக்காரு பகவான். அதுல பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயத்துல நம்ம பாத்தீங்கன்னா அந்த விபூதி யோகத்தை விளக்கும் போது, அது ஆக்சுவலா 18வது பதத்துல அர்ஜுனன் கேட்கிறான். கேட்ட உடனே 19ல விளக்க கூட ஆரம்பிக்கிற. ஆனா 20ல இருந்தா ஸ்டார்ட் பண்றாரு, கம்ப்ளீட்டா ஸ்டார்ட் பண்றாரு, கடைசி பதம் வரைக்கும் கொடுக்குறாரு. ஆனா அதே 1ல இருந்து 10வது அத்தியாயத்துல 1ல இருந்து 16வது பதம் வரைக்குமே அந்த எல்லா விதமான அந்த பரமாத்மா ரூபத்தை எப்படி எல்லாம் வர்ணிக்கிறார். அவருடைய விபூதியை ரொம்ப அழகா சொல்றார். சரிங்களா? அது நம்ம அது உள்வாங்கினாவே போதும். அதான் சில பிரபுபாதா சொல்றது, ஸ்ரீமத் பகவத்கீதையை படிச்சாவே போதும். ஸ்ரீமத் பாகவதம், 18 புராணங்கள், உபநேசங்கள் இதுல படிக்கணும் அவசியமே இல்லை என்று அழகா சொல்லுவார் சில பிரபுபாதா. கடைசி அத்தியாயத்துல முடிக்கிறார். 700 ஸ்லோகத்துல முடிக்கும் போது சில பிரபுபாதா கொடுக்குற விளக்கு ஒரு பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதுல கொடுப்பாரு. நானே எல்லா உபநேசங்களையும் எடுத்து நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த ஸ்ரீமத் பாகவத்தோட பாருங்க, ஒரு இதுலயும் பாருங்க, ஒரு ஸ்லோகத்திலையும் பாருங்க, ரொம்ப அழகா பிரம்மகவுடைய சம்பிரதாயத்துல சில பிரபுபாதா கொடுக்குற விளக்கு உரை பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு உலகமே பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை 4 ஆசிரமங்கள் இருக்கு நமக்கு இல்லைங்களா?
நாலு சம்பிரதாயம் இருக்கு. 4 சம்பிரதாயத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம பிரம்மகவுடைய சம்பிரதாயத்தை சில பிரபுபாதா எழுதின புக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கும். எல்லா யூனிவர்சிட்டியும். காரணம் என்னன்னா அவ்வளவு விஷயங்கள் கொடுத்துருக்காரு. அவ்வளவு விஷயங்கள். இப்ப பாருங்க, இந்த அத்தியாயத்தோட சிறப்பு வந்து இங்க படிச்சுட்டு இருக்கும்போது அங்க 104, அதாவது 10வது அத்தியாயத்துல 42வது பாதத்துல உள்ள விளக்கு ஒரு இங்க எடுக்கிறார். ரொம்ப அற்புதமா ஒரு விஷயமா எடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா? பகவானுடைய அவதாரங்கள் அப்படி அந்த மாதிரி அதை உள்வாங்கி அங்கங்க கரெக்டா எண்ணத்துல கொடுக்கணுன்றது கரெக்டா கொடுத்துட்டு வர்றாரு. இல்ல பிரபுபாதோட அற்புதம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவரு நம்முடைய, அதாவது இங்க இந்த இடத்துல அவர் பேரு ஞாபகம் இல்லை எனக்கு. அது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயத்துல ஒரு ஆச்சாரிய, அவர் ரொம்ப பிரசித்தி பெற்றவர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியும்? இப்ப சொன்னது இல்ல, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு. இதே வந்து வியாத வியாசரே வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதியிருக்கிற அதாவது ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை இவர் எழுதின புக்கு, அந்த பொருளை பார்த்தீங்கன்னா அவரே அசந்துருவாராம். யாரு? வியாத வியாசரே. அந்த அளவுக்கு வந்து உள்வாங்கி ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. அதே மாதிரி 42வது பதத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல என்ன கொடுத்திருக்காரு பாருங்க. சிவனும், அதாவது பிரம்மாவையும் சிவனையும் வந்து நாம போற்ற ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நம்ம நாத்திகத்தன்மை போயிடுவோன்றத ரொம்ப அழகா, ரொம்ப அப்படியே சொல்லும் போது அப்படியே கொடுக்குறாரு பாருங்க. நம்ம கொடுக்குறாரு பாருங்க. யாரும் கூடாதுன்னு சொல்லி கிருஷ்ணரோட எந்த கடவுளும் அவருக்கு மேல இல்ல அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்படி நம்ம நினைக்க ஆரம்பிச்சாவே நம்ம நாத்திகத்தன்மை போயிடுவோன்ற உண்மை தானே. இன்னைக்கு நான் தப்பா எடுத்துக்காதீங்க, சிவனை வழங்குறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாத்திகத்தன்மை நிறைய பேசுவாங்க. சிவன் தான் முக்கியம் அப்படின்னுவாங்க, பிரம்மா தான் முக்கியம்னுவாங்க, விஷ்ணு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம அந்த மாதிரி கொண்டு வராங்க. ஏன்னா நாத்திகத்தன்மை அது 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 எப்படி அழகா கொண்டு வந்து, அது ஒரு உபநிஷங்கள் நானும் படிச்சிருக்காது. அந்த உபநிஷங்களை செடுத்து ரொம்ப அழகா சில பிரபுபாதா இந்த இடத்துல கொடுத்திருக்கிறார் கோயில. இதே வந்து பத்ம புராணத்திலையும் சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அந்த 9வது அத்தியாயத்தோட மகிமைய ஐயன் சிவபெருமான் வந்து தாயார் பார்வதிக்கு விளக்கம் கொடுக்கிறார். அந்த அத்தியாயத்தோட விளக்கம் கொடுக்கும் போது அவரையா சொல்றார், தன் திருவாயாலே ஐயன் சொல்றார், சிவபெருமான் சொல்றார், என்னையோ பிரம்மாவையோ போற்றி புகழலாம், தப்பு இல்லை, ஆனா நான் ஆதி அந்தமா இருக்கிற ஆதி புருஷனோட கட்டுப்பட்டாளர்ன்றார். யாரு? ஐயனே சொல்றார் பத்ம புராணத்துல. அதையும் குறிப்பிட்டு காட்டுறாரு பாருங்க இந்த இடத்துல சில பிரபுபாதா. இதே 42வது பாதத்துல பொருளில விளக்கம் கொடுக்கிறாரு. பத்ம புராணத்துல சொல்லப்பட்டது யார் சொல்லப்பட்டது? ஐயன் தான் சொல்றார், சிவபெருமானே சொல்றார் அந்த இடத்துல. அதே மாதிரி பிரம்ம சமயத்திலையும் பிரம்மாக்கு சொல்றார். நாம என்ன பண்றோம் பாருங்க, நிறைய விஷயங்கள். இப்ப இதுல நீங்க எல்லாம் இப்ப நம்ம லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 எல்லாம் வந்துட்டோம், இது மாதிரி இருக்கும். ஆனா லெவல் 1ல கிளாஸ் எடுக்கும் போது ஒரு வாட்டி கேட்கறாங்க பாருங்க கேள்விங்க, அப்படி கேட்பாங்க. ஏன்னா இங்க அதான் ட்ரெண்டா ஓடின்னு இருக்கு இல்லைங்களா? தெரியல, வேதம் படிக்கல. ஃபர்ஸ்ட் லெவல் 1ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கொஸ்டின். இப்ப லாஸ்ட் பேட்ச் 57வது பேட்ச்ல அப்படி கேள்வி கேட்டாங்க. அவங்க எல்லாம் சிவபக்தர்கள். அவங்க என்ன அதாவது அந்த பொருளுரையில அதாவது என்னன்னா சிவபுராணத்துல மொத்தம் வந்து எத்தனை வால்யூம் இருக்கிறோ அத்தனை வால்யூம் நானும் படிச்சிருக்கிறேன். அந்த இதுல பாத்தீங்கன்னா சிவனை தான் முக்கியத்துவம் மேல கொடுத்துருப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயம் மூலியமா அது மாதிரி அவங்கவுங்க அது பெருமையா அப்படியே பண்ணியிருக்காங்க. உள்ளபடி சொல்லல. அதை படிக்கிற பக்தர்கள் என்ன பண்றாங்க, சிவன் தான் ஆதி அந்தம் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா நித்திக்கிறாங்க. மத்த இதுல எல்லாம் நித்திக்கிறாங்க, தெரியல. அப்ப அதே அந்த பக்தர்கள் நம்ம கிளாஸ்ல வரும்போது நம்ம சொல்லும் போது அவங்க நம்ம ஏளனம் பண்றாங்க. நிறைய இடத்துல நம்ம அனுபவப்பட்டிருக்கேன். நான் இப்ப 57வது பேட்சோட அந்த அனுபவப்பட்டிருக்கேன் நான். அப்புறம் அவங்க விளக்க சொல்லி அதுக்கப்புறமா தனியா கூப்பிட்டு ஒரு வாட்டி கிளாஸ் எடுக்கும் போது கூப்பிட்டு அவங்கள்ட்ட விளக்கி சொல்லி, இந்த இடத்துல பத்ம புராணத்துல பகவான் அது ஐயனே வந்து தாய்க்கு உபதேசம் சொல்லிட்டு அதை எடுத்து அவங்க வாட்ஸ்அப்ல போட்டு அவங்க காமிச்சேன். சரிங்களா? சில பிரபுபாதாவுடைய அற்புதமான தொண்டு பாருங்க, என்ன மாதிரி தொண்டு. இதெல்லாம் நாம மனசுல நினைக்கணும் இல்லைங்களா? ஜானகிராம் பிரபு எதை சொல்ல வந்தீங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த கோயிலே இன்னும் பிரச்சனை தெரியல. பட்டை போடுறதா நாம போறதான்றது கோயில் அறிஞர்களே டெய்லி பிரச்சனையா இருக்குது.
ஏன்னா அது கரெக்ட் தான். ஏன்னா நமது அகண்ட பாரத தேசம் இல்லைங்களா, எல்லாமே ஒரு இடத்துல படிச்சவங்க ஒரு ஒரு கலாச்சாரம். கோயில்ல இருக்காங்க, எல்லாம் படிச்சவங்க. எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனை அவங்களுக்கு. வருஷா வருஷம் பிரச்சனை. காஞ்சிபுரத்துல தொடர்ந்து நடக்குது. ஹரே கிருஷ்ணா. ஆமா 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 அதுதான் சொல்ல வர்றாரு பகவான். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதாவது 2வது அத்தியாயத்துல நான் முந்தா நாள் கிளாஸ் எடுக்கும் போதும் இதுதான் சொன்னது. மித்யாசார பத்தி பகவான் வந்து 3வது அத்தியாயத்துல கர்மயுகத்துல பகவான் சொல்றாரு. ஜடபரதரை வச்சு நம்ம அந்த விளக்கம் படிச்சோம். நாம திலகம் விட்டுருப்பாங்க, கண்டிமாலை போட்டிருப்பாங்க, சிகா விட்டுருப்பாங்க, பிராமண கோயில்ல இருப்பாங்க. ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல போக மாட்டான். ஏன்னா அவன் சத்துவத்துல தான் இருக்கான். சத்துவத்துல இருந்தா அப்படிதான் இருப்பான் அவன். நான் நிறைய வேதம் படிச்சிருக்கிறேன், நிறைய உபநேசம் பண்றேன், நான் இவ்வளவு பண்றேன் அவ்வளவு பண்றேன்னு சொல்லுவான். ஆனா உண்மையிலே சுத்த சத்துவம் அவன் பிரம்ம நிலை அடைய முடியாது. ஆனா பேருக்கு வேணா அவன் சொல்லின்னு இருக்கலாம், நான் வந்து பிராமண குலத்துல பிறந்துட்டேன், நான் பிராமணனா செயல்பட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா வந்து இந்த உடல் தன் உயிரை விட்டு இந்த ஆத்மா உடலை விட்டு போற வரைக்குமே அவன் பிராமணா இருக்கலாம், எதா இருக்கலாம். ஆனா பிரம்ம நிலை அடையவே முடியாது. பகவானை துதி பாடுறவன், பகவானை பத்தி ஹரிபக்தியோட சொல்றவன் அந்த ஏற்றத்தாழ்வே இல்லாம இருப்பான். அதுதான் நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கும் வரும்போது, கல்கட்டாவில வந்து கிளம்பி வந்து ஒரு ஊருக்கா போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாரையும் சந்திக்கிறாரு. ரொம்ப அழகா வந்து இது பண்றாரு. இப்போதே காசி நகரத்துல வந்து காசிராஜன் கூட அந்த ஆட்சியில் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா கூட காசில வந்து அவ்வளவு அவமானப்படுத்தினாங்க. யாரு? பகவான் சைத்தன்யர். அவர் அதை பொருள்படுத்தவே இல்லை. அதுக்கப்புறம் அவர்களே உணர்ந்தாங்க. அவரை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு, சிவபெருமான், பிரம்மா, அந்த 3 உருவத்தையும் அவரை பார்த்தாங்க. பார்த்துட்டு யாரு? சிவனடியார்களே பார்த்துட்டு அசந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நினைச்சாங்க. பார்த்த உடனே அதுக்கப்புறம் சரணாகதி அடைந்து காசில வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவரை முக்கியத்துவப்படுத்தினாங்க. யாரு? நம்ம பகவான் சைத்தன்யர். எல்லாத்துக்கும் பகவான் சைத்தன்யர் வர முடியுமா? எல்லா நேரத்திலும் அவதாரம் கொடுக்க முடியுமா? இல்லைங்களா? நம்ம அதெல்லாம் வந்து பெருசா பொருள்படுத்த வேண்டாம். ஒரு கோவில்ல ஒரு இடத்துல ஒரு வித்தியாசமா இருக்கு. அவங்க அந்த கீதையும் உபநேசங்களையும் இந்த புராணங்களையும் படிச்சுட்டாங்கன்னா அவங்க உணர ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த பதம் என்ன சொல்லுது பாப்போமா? நான் படிக்கிறேன் பிரபுஜி, பிரபுஜி. பதம் 9. ஏகம் ஏகம் ஏகதரா பாவே யதா நோபால பாமகே திரிதயம் தத்தரையோ வேதச ஆத்மா சுவாசராயஸ்ரயக. மொழிபெயர்ப்பு: ஜீவராசிகளின் மேற்குறிப்பிட்ட 3 நிலைகளும் ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பவையாகும். ஒன்று இல்லாத வேளையில் மற்றது அறியப்படுவதில்லை. ஆனால் அவர்களில் ஒவ்வொருவரையும் புகலிடத்தின் புகலிடமாக காண்பவரான பரம புருஷர் அனைவரிலும் சுதந்திரமானவர் ஆவார். இதனால் அவரே மிகச்சிறந்த புகலிடம் ஆவார். பொருளுரை: ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என்னும் உறவில் ஒருவரையொருவர் சார்ந்துள்ள எண்ணிலடங்காத ஜீவராசிகள் உள்ளனர். ஆனால் அறிவு புலனின் உதவியின்றி ஆளப்படுபவர் யார், ஆள்பவர் யார் என்பதை ஒருவராலும் அறியவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாது. உதாரணமாக, நமது காட்சிக்குரிய சக்தியை சூரியன் ஆட்சி செய்கிறது. சூரியனுக்கு அதன் உடல் இருப்பதால் நம்மால் அதை காண முடிகிறது. நமது கண்கள் இருப்பதன் ஒரே காரணத்தால் சூரிய ஒளி பயனுள்ளதாக இருக்கிறது. நமக்கு கண்கள் இல்லையெனில் சூரிய ஒளியால் உபயோகமில்லை. மேலும் சூரிய ஒளி இல்லையெனில் கண்களும் பயனற்றதே. இவ்வாறாக அவை ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன. எனவே அவற்றை ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க செய்தவர் யார் என்ற இயல்பான கேள்வி எழுகிறது. ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும் உறவு முறையை ஏற்படுத்தியவர் முற்றிலும் சுதந்திரமானவராகத்தான் இருக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் குறிப்பிட்டுள்ளதை போல் ஒன்றுக்கொன்று சார்புள்ள அனைத்து பொருட்களுக்கும் மூல பிறப்பிடமாக இருப்பவர் முற்றிலும் சுதந்திரம் வாய்ந்த பகவான் ஆவார். பரமசத்தியம் அல்லது பரமாத்மா எனப்படும் இவர் வேறு எதையும் சார்ந்திருப்பவர் அல்ல. இவர் சுவாசராயஸ்ரயக எனப்படுகிறார்.
இவர் தம்மை மட்டுமே சார்ந்தவராக இருக்கிறார். இதனால் இவரே அனைத்திற்கும் பரம அடைக்கலமாவார். பரமாத்மாவும் பிரம்மமும் பகவானுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருப்பினும் பகவான் புருஷோத்தமராக அல்லது பரம புருஷராக இருப்பதால் அவரே பரமாத்மாவிற்கு பிறப்பிடமாக உள்ளார். தாமே புருஷோத்தமராகவும் அனைத்திற்கும் பிறப்பிடமாகவும் இருப்பதாக பகவத்கீதையில் 15.18 பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இதனால் பரமாத்மா மற்றும் பரபிரம்மம் உட்பட அனைத்து ஜீவன்களுக்கும் மூல பிறப்பிடமாகவும் புகலிடமாகவும் இருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ணரே என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. பரமாத்மாவிற்கும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் இடையில் வேறுபாடு இல்லை என்று ஏற்றுக்கொள்வதாக இருப்பினும் தனிப்பட்ட ஆத்மா ஜடசக்தியின் மாயையிலிருந்து விடுபடுவதற்கு பரமாத்மாவின் தயவையே நம்பியிருக்கிறது. தனிநபர் மாயாசக்தியின் உறுதியான பிடியின் கீழ் அகப்பட்டு கிடப்பதால் அவன் தன்மையில் பரமாத்மாவோடு ஒன்றுபட்டவனாக இருப்பினும் ஜடப்பொருளோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் மாயைக்கு அவன் தன்னை கீழ்ப்பட்டவனாக இருக்கிறான். இந்நிலையில் இருந்து விடுபடுவதற்கும் தான் பரமாத்மாவோடு ஒன்றுபட்டவனாக அங்கீகரிக்கப்படுவதற்கும் தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவின் தயவையே எதிர்பார்க்கிறான். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தனிப்பட்ட ஜீவராசி எப்பொழுதும் பரமாத்மாவையே சார்ந்திருக்கிறான். ஏனெனில் தனிப்பட்ட ஆத்மா தனது ஆன்மீக சொரூபத்தை மறந்து விடுகிறான். ஆனால் பரமாத்மாவோ தமது உன்னதமான நிலையை மறப்பதே இல்லை. ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா ஆகியோரின் இந்த வேறுபட்ட நிலைகள் பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஜீவாத்மாகிய அர்ஜுனன் தனது பற்பல முக்கிய பிறவிகளை மறந்துள்ள நிலையும், ஆனால் பரமாத்மாவாகிய பகவானின் மறவாத நிலையும் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளன. பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தாம் சூரிய தேவனுக்கு பகவத்கீதையை உபதேசித்ததை கூட பகவான் ஞாபகத்தில் வைத்திருக்கிறார். இத்தகைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளை பகவானால் ஞாபகத்தில் வைத்திருக்க முடியும். இது பகவத்கீதையில் 17.26 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதாகம் மைதீதானி வர்த்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி பூதானி மாம்து வேதன கஷ்டன. நித்திய ஆனந்தத்துடன் கூடிய அறிவுமயமான உடலை கொண்ட பகவான் கடந்த காலத்தில் நிகழ்ந்தவற்றையும் தற்போது நிகழ்வனவற்றையும் எதிர்காலத்தில் நிகழ இருப்பனவற்றையும் முழுமையாக அறிந்திருப்பவர் ஆவார். ஆனால் பரமாத்மா மற்றும் பிரம்மம் ஆகிய இருவருக்குமே புகலிடமாக உள்ள அவரை அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்களால் உள்ளபடி அறிய முடியாது. தனிப்பட்ட ஜீவராசியின் உணர்வு பிரபஞ்ச உணர்வுடன் ஒத்த தன்மையுடையது எனும் பிரச்சாரம் முற்றிலும் தவறானதாகும். ஏனெனில் அர்ஜுனனை போன்ற ஒரு நபர் அல்லது தனிப்பட்ட ஆத்மா எப்பொழுதும் பகவானுடனேயே இருப்பவராக இருந்தாலும் அவராலும் தமது கடந்த கால செயல்களை நினைவு கூற முடியாமல் இருக்கிறது. எனவேதான் பிரபஞ்ச உணர்வோடு ஒன்றுபட்டவன் என்று கூறிக்கொள்ளும் சாதாரண அற்ப மனிதனால் அவனுடைய கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலங்களை பற்றி எவ்வாறு அறிய முடியும்? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க மாதாஜி. இந்த இடத்துல இந்த பதம் பார்த்துதான் நம்ம போன பதத்துல 8வது பதத்துல பார்த்தது இந்த 3 விதமான தன்மையில இருந்து எப்படி எந்த மாதிரி நாமோ இந்த பிரபஞ்சம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சில பிரபுபாதாவுடைய விளக்க உரையும் ரொம்ப அழகா இருந்தது இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா கூட சில பிரபுபாதா வந்து சிவனை பத்தியும் பிரம்மா பத்தியும் இதுலயும் குறிப்பிட்டு காட்டுறாரு. அதே மாதிரி சூரியனை பத்தி ரொம்ப அழகா விளக்குறாரு. நம்ம பௌதிகத்துல போகும்போது எப்படி நம்ம எதை மறைக்கிறோம், எதை மறந்துடுறோம் அப்படின்றது கூட ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு. இப்ப நாமெல்லாம் குடும்பத்துல வந்து ஒரு குடும்பத்தை நாம கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தைய பெற்றுக்கிறோம், பேர பிள்ளைய பாத்துக்கிறோம், எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அவங்களோட கடமை இருக்கு இல்லைங்களா? இந்த கடமையில நம்ம ஒண்ணு செயல்பட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஒரு விஷயம் பாருங்களேன். அதாவது பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பௌதிகத்திலும் இருக்கிறோம், அதே மாதிரி ஆன்மீகத்திலும் இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம பௌதிகத்தில் தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாமே கர்மிகள் தான் நம்ம எல்லாருமே.
நம்ம எல்லாமே குடும்பத்துல இருக்கிறனால, சமுதாயத்துல இருக்கிறனால நம்ம கொஞ்சம் கம்மியா தான் இருப்போம். இப்ப இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம என்ன பண்றோம், அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுறோம். அந்த பௌதிக தன்மையை கொஞ்சமா குறைச்சிட்டு வரோம். ஆன்மீக தன்மை விருத்தி அடைஞ்சிரும். சரிங்களா? அப்படி இருந்தா கூட சில நேரத்துல நம்ம வந்து என்ன பண்றோம், பௌதிகத்துல போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் இது. இது வந்து சைவத்திலயும் உண்டு, வைணவத்திலயும் உண்டு. ஒரு ஸ்டோரி ஒண்ணு. இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துக்கான ஸ்டோரி தான் அது. நம்முடைய அகண்ட பாரத தேசத்துல நம்ம தமிழ்நாட்டுல நடந்த விஷயம் தான் இது. இதுல மதுரை ஆண்ட ராஜசேகர பாண்டியர் இருக்காரு இல்லைங்களா, அவரை பத்தி தான். அவர் வந்து அந்த 64 கலையும் வந்து ரொம்ப அழகா வந்து அவருக்கு தெரியும். ஆனா 64 கலை சொல்றோட 63 கலை தான் அவருக்கு தெரியும். 64வது கலைன்னு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான கலைன்னா பரதநாட்டியம். அந்த பரத கலை அவருக்கு தெரியாது. யாருக்கு? ராஜசேகர பாண்டியனுக்கு தெரியாது. மற்ற 63 கலையும் அவருக்கு தெரியும். சரி, அந்த பரத கலை எப்படியா நம்ம கத்துக்கணும் அப்படின்னு அவரு நினைக்கிறார். அப்போ அத ஒரு வாட்டி சரி ஆடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த பரத கலையை ஆட ட்ரை பண்றாரு. அந்த பரதம் ஆடும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு கால்லாம் வலிக்குது. அவருக்கு குச்சி குச்சி விளையாடும் போது அவர் வலிக்குது. மற்றது எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இதை மட்டும் ட்ரை பண்றாரு. ஆனா முடியல, கால் வலிக்குது. அப்புறம் உட்காந்து யோசனை பண்றாரு. நம்ம ஒரு பரதம் ஆடுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டப்படுறோமே. ஆனா ஐயன் சிவபெருமான் பாத்தீங்கன்னா இடது காலை தூக்கி வலது காலை ஊன்றபடி நிக்கிறாரு. இடது காலை தூக்கி வலது கால கீழே ஊன்றி பூமியில ஊன்றி நிற்கிறாரு. அவரால் எப்படி நிக்க முடியுது? சாதாரண நேரமும் அவர் நடனம் ஆடிட்டே இருக்காரு நடராஜர். அப்படி சிவபெருமானை பத்தி ரொம்ப அழகா அவரு சொல்றாரு. அது என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது நின்றதால் எடுத்து வீசி எடுத்ததால் நிலம் மீது ஊன்றி இன்று நான் காணமாறி ஆடி என் வருதெல்லாம் வென்று மைசேதி அன்றோல் வென்றால் என்ன அன்பின் குன்றான் கரிகை வால்மேல் குப்பர விழுந்தேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இந்த பாண்டியன் ராஜசேகர பாண்டியன் வர்ணிக்கலாம். அவனுடைய பக்திய பகவான் அது ஐயன் வந்து மிஞ்சதுனால என்ன பண்றாரு, அவனுக்கு இப்ப இடது கால தூக்கி மேல வச்சுக்கிட்டு வலது கால தூக்கி மேல வச்சுக்கிட்டு இடது கால கீழே வந்து நிக்கிறார். எப்பவுமே எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா பகவான் வந்து ஐயன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா இடதுதான் மேல தூக்கி வச்சிருப்பார் இல்லைங்களா, வலது கால கீழே ஊனி இருப்பார். இவரு ராஜசேகர பாண்டி கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, பக்தி மிஞ்ச உடனே வலது கால மேல தூக்கிட்டு இடது கால கீழே வைக்கிறார். கீழே வச்சு அவருக்கு காட்சி கொடுக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா சைவத்துல இந்த மாதிரி ஒரு புராணம் உண்டு. அதே மாதிரி வைணவத்திலையும் ஒரு புராணம் உண்டு. நம்முடைய இதுலயும் ஒரு புராணம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானது. இங்க மகாபலிபுரம் பக்கத்துல இது ஒரு திவ்ய தேசம் தான். இதுவும் ஒரு திவ்ய தேசம் தான். அந்த கோயிலும் யாரு போயிருக்கீங்கன்னு தெரியாது. அது அந்த கோயில் அந்த இடம் பேரே பாத்தீங்கன்னா திரு இடை எந்தை அப்படின்னு சொல்லப்படும். அதாவது திரு இடை எந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஊர் பேர் என்ன, திருவிடவெந்தை சொல்லுவாங்க. திருவிடவெந்தை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரபு நான் போயிருக்கேன் பிரபு. திருவிடந்தை தானே பிரபு? ஆமா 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 போயிருக்கேன் பிரபுஜி. தலசைன பெருமாள். பெருமாள் வந்து தலசைன பெருமாள் பிரபு. என்ன தலசைன பெருமாள் நினைக்கிறாங்க இருக்கு பேரு, பெருமாள் பேரு. ஓகே. அந்த கோயிலோட அதுதான் ஒரு முக்கியமான இடம். இப்ப நம்ம எப்படி சிவபெருமான் எப்படி வலது கால தூக்கி இடது கால தூக்கி மாத்தி மாத்தி நின்னாரோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ரொம்ப அற்புதமான இடம் அது. அதுதான் வந்து சங்கு சக்கரம் இல்லாம இருப்பாரு இல்ல பிரபு? சங்கு சக்கரம் இல்லாம இருக்காரு. என்ன அது ஒரு சிறப்பு ஏதோ இருக்கு? இல்ல நான் சொல்றேன் அது உங்களுக்கு அதான் நீங்க கோயிலுக்கு போயிருக்கனால ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தான் கேட்க வந்தேன். அதுல என்னன்னா ஒண்ணு வித்தியாசமா ஒண்ணுன்னா திரு விடை நந்தை எந்தை அப்படின்னு அந்த இடம் பேர். அதனால இப்ப திருவிட வெந்தைன்னு இப்ப நம்ம ஷார்ட்டா சொல்றாங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் பாத்தீங்கன்னா இங்க இடது தோல்ல வந்து பூமாதேவி தூக்கி வச்சுட்டு இருப்பாரு. அதாவது இடது பக்கத்துல பூமாதேவி தூக்கி வச்சுட்டு இருப்பார் பகவான். அந்த கோவில ரொம்ப பிரசித்தி பெற்றது அது. அப்போ அந்த இடத்துல மகாபலிபுரத்துல அரண்மனையில அது வந்து பாத்தீங்கன்னா ஹரிகேசரின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர், அது பல்லவ மன்னர்.
ஹரிகேசரி ஒரு பல்லவ மன்னர் இருக்கார். அவர் திருவிழநந்தில வந்து வாரகரிடம் வந்து ரொம்ப ஆழ்ந்த பக்தி. அவரு வாரக பெருமானோட ரொம்ப ஆழ்ந்த பக்தியில இருந்தார் அவரு. அப்போ வாரகவரை வந்து தரிசிக்க வரார். தரிசிக்க வரும்போது கேட்கிறார், நான் தரிசிக்க வரும்போதே நான் அங்கிருந்து வரும்போது என்ன குதிரையை வந்து நான் என்னால அது என்னுடைய வயிற்றை தாங்க முடியல அந்த குதிரையால. அதனால ஓட்டம் வந்து கம்மியாயிடுச்சு. அதனால வேற குதிரையை நான் மாறி வந்தேன் உங்களை பார்க்க வர்றதுக்கு. அங்கிருந்து வர்றதுக்கே என்னால முடியல. என் குதிரை என்னுடைய வயிற்றை தாங்க முடியல, என்னோட பாரத்தை தாங்க முடியல. அதனால வேற ஒரு குதிரையில நான் மாறி இங்க வந்து அங்க வந்து டிராவல் பண்ணி நான் இங்க வந்திருக்கிறேன். ஒரு குதிரையால முடியல, என்னாலே உட்காந்து அந்த குதிரை மேல ரொம்ப நேரமா உட்காந்து பண்ண முடியல, நான் மாறி வந்தேன். ஆனா நீங்க சதா நேரமே எப்படி பூமாதேவியே இடது பக்கத்திலேயே தோல் மேல வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பாரமா இல்லையா? வலது பக்கத்துல வைக்க கூடாதா? கொஞ்ச நேரம் மாத்தி வைக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹரிகேசரி வந்து பிரார்த்தனை பண்றான் பகவானுக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, என்னால இந்த மாதிரி தாங்க முடியல. ஆனா பூமாதேவி வந்து பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது எல்லா ஜீவராசிகளும் இந்த பூமாதேவி எல்லாம் இந்த பூமியில வாழற எல்லா இதையும் அவங்க தாங்கிட்டு இருக்கா. அவளை நான் தாங்கிறதுல தப்பு இல்லையே. ஒரு தாய், ஒரு பெண்ணாகப்பட்ட ஒரு தாய் 10 மாசம் ஒரு குழந்தை பெத்து எடுத்து 10 மாசமா குழந்தை வயிற்றுள்ள வச்சுட்டு இருக்கா. அவளுக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தை வேற என்ன வச்சுக்க முடியுமா? வேற என்ன தூக்க முடியுமா? பகவான் ரொம்ப அழகா உபதேசம் அவன் கொடுக்குற மன்னருக்கு கொடுக்க முடியுமா? அப்படிப்பட்ட தாய் மாதாஜிங்கள. அது மாதிரி பூமாதேவிய எவ்வளவு இந்த பூமியே தாங்குறாவோ, பாவம் இருக்கு, புண்ணியம் இருக்கு, எல்லா விஷயமும் எல்லாரும் தாங்கி இருக்கிறான். அவளை தாங்குறதுல எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்றது பகவான் வந்து அவனுக்கு சொல்றாரு. இருந்தாலும் நீ கேட்டதுனால நான் கொஞ்ச நேரம் வந்து வலது பக்கத்துல இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் வைக்கிறேன் அப்படின்ற பகவான். வைக்க கூடாது, ஆனா நீ என்னுடைய பக்தனால நீ சொன்னனால இருக்கணும். அப்போ அந்த கோவில்ல விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க கண்ணாடி இருக்கும். அங்க வரகாசாமி வந்து இடது பக்கத்துல பூமாதேவி வச்சுட்டு இருப்பார். ஆனா அந்த கண்ணாடியில மூலம் பார்த்தா வலது பக்கத்துல இருக்க மாதிரி. அதோட விசேஷம் வந்து அதுதான் திரு இடை நந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இடது பக்கத்துல இருந்தனால இடை அப்படின்னு திரு இடை நந்தை எந்தைன்றது. அதுவும் திருவிழா சொல்லப்படுறது. அதுதான் அந்த இடத்துக்கு இன்னொரு பேரும் உண்டு. அது என்னதுன்னா திருவல நந்தை அப்படின்னு. இடை வலை வலது பக்கத்துல வச்சுக்கிறார். முதல்ல இடது பக்கத்துல வச்சு காட்சி கொடுப்பார் வராகசாமி. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வலது பக்கத்துல கொடுக்குறார். அதுதான் வந்து திருவல நந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. 2 விதமான பேரு அது வந்து திருவடை வந்தை, திருவல வந்தை. இதே மகாபலிபுரத்துல ஒரு திவ்ய தேசத்துல அது ஒரு முக்கியமானது. வடகசாமி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாமி. இதே மாதிரி சொன்னது வந்து திருக்கடல் மல்லை பிரபு. சாரி, நீங்க சொல்றது திருவிடந்தை. ரெண்டும் பக்கம் பக்கம் தான். நான் சொன்னது திருக்கடல் மல்லை. அதான் தலசைன பெருமாள் வரும். ஓகே ஓகே ஓகே. இது வந்து நித்திய கல்யாண பெருமாள். நித்திய கல்யாண பெருமாள்னு சொல்லுவாங்க பிரபு. ஓகே மாதாஜி. ஓகே ஓகே. ஸோ அது ஒரு திவ்ய தேசம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம் அது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலயும் அவதாரத்துல எவ்வளவு அழகா ஒரு சாதாரண ஒரு யாரா இருந்தாலும் சரி, பகவானுடைய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா பகவத் பக்தன் ஒரு சாதாரண ஆளா இருந்தாலும் சரி. இப்போ அது ஒரு உதாரணம் சொல்லலாமே. இப்போ நம்ம சில பிரபுபாதா இருக்கிறார். அதாவது காலேஜ் படிக்கும் போதே காலேஜில் படிச்சுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அவருடைய குருவை பாக்குறார், சந்திக்கிறார். திக்ஷா குருவை பாக்குறார். பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குரு எப்படி இருக்காரு, காலேஜுக்குள்ள அவர் போய் பார்க்க போகும்போது அவர் நண்பரும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கோனிங் எப்படி இருக்கும், நம்ம கோனிங்க நார் கோனிங் இருக்கு இல்லையா, அந்த கோனிங்ல ட்ரெஸ் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கார் அவருடைய குரு. அவரை பார்த்த உடனே பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமியை பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ஒரு ஆன்மீகவாதி இப்படி இருக்கிறாரு அப்படின்னு. அப்புறம் அவன் நண்பர் சொல்றார், நீனும் அப்படி பாக்குற அவரை, அது மாதிரி பார்க்காது. அவங்கெல்லாம் வந்து மகான்கள் இல்லையா, மகான்கள் இப்படிதான் இருப்பாங்க. அதனால நம்மள மாதிரி வாட்டம் சாட்டமா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டா இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. பகவானுடைய பக்தன் உடலை பார்க்காத, உடைய பார்க்காத, அவங்களுடைய செயலை பார்க்காத,
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பாரு, அவங்களோட நடத்தை எப்படி இருக்குன்னு பாரு, அதை பாரு அப்படின்றான். யார் அவரோட நண்பர் சீல பிரபுபாதாக்கு. அப்புறமா தான் சீல பிரபுபாதா 2வது அட்டம்ப்ட்ல பண்ணும்போது தான் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோசாமி சொல்லும் போது தான் வந்து அப்பதான் அவருக்கு மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமே வந்தது. யாருக்கு? சீல பிரபுபாதாக்கு. சோ அது மாதிரி பகவானுடைய பக்தர்கள் வந்து எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவங்க அழுக்கு ட்ரெஸ்ஸா போட்டாலும் அறிவாளியா தேவையில்ல, புத்தி நல்ல நிறைய ஞானம் இருக்கணும், பணக்காரன் ஏழை அது மாதிரிலாம் பகவானுக்கு கிடையாது. பகவானுடைய பக்தன் அப்படிதான் இருப்பான், ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் இருப்பான். ஆனா அவன் சொன்னா கூட அதை கேட்பாரு பகவான். அதுதான் நம்ம அழகா பாரு 7வது பாகத்துல என்ன சொல்ல, பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அவருக்கு தெரியும் நாம என்ன செயல்படுறோம், என்ன மாதிரி இருக்கோம், என்ன அறிவாளியா இருக்கோம், முட்டாளா இருக்கோமான்னு நமக்கு தகுந்த மாதிரி பகவான் கொடுக்குறாரு. அப்ப நாம சதா நேரம் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ராதாஷ்டமி, ரொம்ப ஒரு முக்கியமான நாள். இன்னைக்கு வர உஷா மாதாஜி வேற இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுல அவங்க பிளாட்ல வந்து இன்னைக்கு ஒரு விசேஷம் பண்றாங்க. ஒரு ஆச்சாரியர் வரார். அதனால இன்னைக்கு சென்னை இஸ்கான்ல காலையிலே போறோம், போயிட்டு அங்க போயிட்டு இது பண்ண போறோம். அதே மாதிரி உங்க கோவில், நீங்க உங்க ஏரியா இருக்கிற பக்கத்துல எங்கெங்க கோயிலுக்கு போக முடியுமோ போங்க, போயிட்டு ரொம்ப அழகா விடுங்க. ராதாஷ்டமி பத்தி ஒரு கதை கூட சொல்லலாம், ரொம்ப அற்புதமானது. ராதாஷ்டமி நிறைய பேர் ஒரு டிபேட்டே நடந்தது. நேற்று ஒரு மாயாப்பூர்ல நடந்த விஷயம். அது என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, ராதா முன்ன பிறந்தாங்களா கிருஷ்ணர் முன்ன பிறந்தாங்களா ஒரு டிபேட் நடந்தது. இப்ப நமக்குள்ள பேசுவோம். ராதா முன்னாடி பிறந்தாங்களா கிருஷ்ணர் முன்னாடி பிறந்தாங்களா? ராதா தான் வந்தாச்சு பிரபுஜி. இல்ல ராதா தான் பிறந்தாங்கன்னு சொல்றாங்க. ராதா தான் பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க கதையில, பர்சானால. ஆனா கிருஷ்ணர் தான் முதல்ல பிறந்தாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு டிபேட் நடந்துதான் இருக்கு. நம்ம மாயாப்பூர்ல ரொம்ப அற்புதமா பண்ணுவாங்க. எங்க அது பெங்காலி தெரியாது, இருந்தாலும் பெங்காலியில அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொஞ்சமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இது முன்னாடி படிச்சிருக்கிறோம். ஏன்னா ராதா முன்னாடி தான் பிறந்துடுறாங்க. ஆனா வந்து கண்ணு திறக்கிறத வந்து கிருஷ்ண பரமாத்மா கண்ணு தெரியாம பிறக்கிறாங்க. ஆமா, கண்ணு இருக்காது அவங்களுக்கு, இருக்கும், பேச மாட்டாங்க, பூமியதான் அப்படியே படுத்துக்கிட்டே இருப்பாங்க. அழகா பரமாத்மா போய் அந்த அம்மா மேல போய் மார்ல உட்காந்துக்கிட்டு இந்த கையை வச்சு அப்படியே மார்ல இங்க வச்சு வைப்பாரு. வச்ச உடனேதான் அப்படி அசந்து பார்ப்பாங்க. பார்த்த உடனே, என்னடா கிருஷ்ணா இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க, இத்தனை நாளா நான் கிடக்குறேன், இப்படியே ஜடம் மாதிரி கிடக்குறேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ராதாவோட தாய் தந்தரையும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளும் பர்சனலா வந்து நடாந்த குழந்தை, நல்ல அழகான குழந்தை, தங்க கலர்ல இருக்கா இவோ குழந்தை, இந்த மாதிரி இருக்கே, பேச மாட்டேங்குது, அசைவே இல்லாம இருக்காளே, கண்ணு வேற மூடியே கிடக்கு, கண்ணை திறக்கவே மாட்டேன்றாளே, அப்படி ரொம்ப நாள் அவசரப்பட்டாங்க அவங்க. ஆனா பகவான் வந்து தன்னோட அவர் பார்த்தாதான் அதுதான் தாயார் வந்து வரம் வாங்கிட்டு வந்தாங்க. கிருஷ்ணா உன்னை நான் பார்க்கணும், நான் அவதாரம் எடுக்கும் போது நான் உன்னை பார்க்கணும், அப்பதான் அது அப்படின்னு. ஆனா அங்க வந்து இவங்க முன்னாடி வந்துடுறாங்களே, இவங்க பின்னாடி வர்றாரு. இதுக்கு வாசுகி தேவி தாயாரும் ஒரு காரணம் தான். தேவி தாயார் சிறைச்சாலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா 4 கை சொரூபத்துல பகவான் காட்சி கொடுத்தோன்னா அந்த அம்மா சொல்லிட்டு வேண்டாம், எனக்கு 2 கை சொரூபத்து தான் வேணும்னு. அதே மாதிரி சிசுபாலனும் பாருங்க, அவனும் 4 கை சொரூபத்துல வரான், கண்ணும் வரான். அவனை பாத்தீங்கன்னா என்ன சொல்றான், ஜராசந்தன் என்ன சொல்றான் பாருங்க, டேய் சாதாரண நீ சொல்ற கண்ணன் தான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம் சொல்றாங்க. ஆனா இவன் பாரு, விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து வந்துக்கிறான் சிசுபாலன். ஜராசந்தன் சொல்றான். கடைசியில் என்ன பண்றான் ஜராசந்தன், ருக்குமணியை வந்து அவ்வளவுதான் சிசுபாலன் தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ருக்குமணி தாயோடைய அவங்க அப்பாவை கூட்டும் போயிட்டு ஜெயராகிட்ட போய் விளக்கம் கொடுக்குறான். இது கேட்கறான், அந்த இப்ப ஜாதகம் பொருத்தம் பாக்குறான், இவளுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கும். ஜராசந்தன் இந்த மாதிரி எல்லாம் திருவெல்லாம் பண்ணுவான். அவன் பையனை முதல்ல ஜராசந்தனோட பையனை சகாதேவன் முதல்ல வந்து ருக்குமணியை திருமணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றான். ஆனா சகாதேவன் ஒத்துக்க மாட்டேன்றான். அவன் என்ன சொல்றான், இல்ல அவங்க வந்து லக்ஷ்மி மகாலட்சுமியோட அவதாரம் அவங்க. அதே மாதிரி கண்ணன் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம். அதனால நான் வந்து கண்ணனோட பக்தன். யாரு சொல்றா, ஜராசந்தனோட பையன் சகாதேவன் சொல்றான், நான் பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன, ஜராசந்தன் என்ன பண்றான், இவனை பிடிச்சிக்கிறான், சிசுபாலனை
சிசுபாலனுக்கு வந்து எப்படி சொல்றேன்னா ஜரா கிட்ட கூட்டும் போறான். இவரு பீமவண்ணன், அதாவது ருக்மணியோட அப்பாவை கூட்டும் போறான். ஜரா கிட்ட கூட்டும் போயிட்டு அங்க ஒரு அதாவது அவரோட சகோதரி, அது அவங்க வந்து ஜாதகம் பார்க்க நிக்கிறவங்க. அப்போ வந்து அவங்க ருக்மணியோட ஜாதகத்தை கொடுத்த உடனே அந்த அம்மா என்ன சொல்லுது, மால ஆரம்பிக்கிறது, தாள ஆரம்பிக்கிறது, தாரம்பிக்க இடைச்சொல், அந்த பேர் உள்ளவன் தான் வந்து இவனுக்கு மனைவி கணவனா வருவாங்க ருக்மணிக்கு. அதே மாதிரி பாலன், கடைசியில பாலன் முடியும், அந்த மாதிரி பேர் உள்ளவங்க தான் வந்து இவளுக்கு வந்து கணவனாக வருவாங்க அப்படின்னு ஜரா சொல்லிட்டான்னு சொல்லிட்டு உடனே ஜராந்தன் சொல்லிட்டான், சிசுபாலன் தான் அவனுக்கு, பாலன் கடைசியா பேர் வருது இல்லையா, சிசுபாலன் தான் பேர் வருது அப்படின்னா. சிசுபாலன் ஒரு பேரும் உண்டு, மகேதன் சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு, மகேதன் ஒரு பேர் உண்டு அவனுக்கு சிசுபாலன். அதனால ஜராசந்தன் இவன் தான் அவனுடைய கணவன், ஜாதகத்திலே இருக்கு அப்படின்ட்டான். அதே மாதிரி 4 கையில உள்ள குழந்தை யாரு பிறந்தாங்களோ அவங்கதான் வந்து ருக்மணிக்கு தாயா இது கணவனா வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜாதகம் சொன்ன உடனே இது இடையில என்ன பண்றாரு பகவான் தான் தெரியுமே இதுக்கு. ஆனா சிசுபாலன் சொல்றாங்க, சிசுபாலன் ஜராசன் சொல்றான், நீ தான்டா அவளை கல்யாணம் பண்ணிக்கணும், அது ஏற்பாடுலாம் பண்றாங்க. அவங்க அப்பாவும் ஓகே பண்ணிட்டாரு, ருக்மணி அப்பாவும் ஓகே பண்ணிட்டாரு. ஆனா சிசுபாலனுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு, ஏன்னா அவன் மாய கண்ணனாச்சு, அவன் எப்படியா தூக்கி போடுவான் அவளை, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து தூக்கி போயிடுறாரு. தூக்கி போகும்போது ஒரு ஓலைச்சுவடிய பீமவனுக்கு குடுத்துட்டே போயிடுறாரு, யாருக்கு ருக்மணியோட அப்பாவோட குடுத்துட்டே போயிடுறாரு. அப்போ அந்த ஓலைச்சுவடி திருப்பி ஓபன் பண்ணி பாக்குறான். அந்த ஓலைச்சுவடியில ஓபன் பண்ணி பார்த்தா அதுல கரெக்டா இருக்கு, ரொம்ப அழகா சொல்லப்படுது, என்னுடைய பேரு மதுசூதனன் சொல்லுவாங்க, மா ஆரம்பிக்குது அப்படின்னு. அதே மாதிரி நந்தகோபாலன் என் பேர் உண்டு அப்படின்னு, கோபாலன் எனக்கு ஒரு பேர் உண்டு, நந்தகோபாலன் எனக்கு ஒரு பேர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியில ரொம்ப அழகா இருக்கு. நான் 4 கை சொரூபத்துல சொன்னேன், ஆனா அதே வந்து சிசுபாலன் நான் அவனை தூக்கனால 4 கையும் அவனுக்கு மறைஞ்சு போச்சு, அதே மாதிரி அந்த கண்ணும் மறைஞ்சு போச்சு, நான் தூக்கனால அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லுவேன். அது மாதிரி பகவானுடைய லீலைகள் ஒன்னு ஒரு அற்புதம். நாமெல்லாம் வந்திருக்கிறோம் இல்லைங்களா, நாம பண்ண பாவம் புண்ணியத்துக்கு அந்த மாதிரி இந்த உடல் கிடைச்சிருக்கு, நமக்கு அண்ணன் தம்பி அப்பா அம்மா சுகம் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில நாம வந்து பாவம் புண்ணியம் சேர்த்து பண்ணாதான் நம்ம இதுல கிடைச்சிருக்கு இல்லைங்களா. அதே கஷ்டம் வரும்போதும் அதை நம்ம அனுசரிச்சுட்டு சகிச்சுட்டு போகணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சொல்லிக்கிட்டே போலாம், பேசிக்கிட்டே போலாம். அடுத்த வாரம் சந்திப்போம். 10வது பதம் அடுத்த வாரம் பார்ப்போம். वाञ्छकल्पतराय कृपसिन्धुभ्यो विष्णु नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे कृष्णा. இன்னைக்கு எல்லாமே ஜென்மா இது ராதாஷ்டமி இருக்கு. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ பிரபுஜி. கோயிலுக்கு போவாங்க. இன்னைக்கு என்ன ஃபாஸ்டிங் எல்லாம் இருப்பாங்களா பிரபுஜி? ஆமா மாதாஜி. எத்தனை மணி வரைக்கும்? எத்தனை மணி வரைக்கும்? ஃபுல் டேயா? ஃபுல் டே, நைட் வரைக்கும். ஓகே. நைட் 12 மணிக்கு மேல தான். ஓகே. என்ன நம்ம இங்க இஸ்கானோட மீட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கோம், அதனால அங்க போய் ஏதாவது சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால கேட்டுக்கிறேன். ஆமா ஆமா. இல்ல வயசு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கனால பார்த்து எடுத்துருங்க, அது ஒண்ணும் தப்பு இல்ல. அதுக்கேத்த மாதிரி இஸ்கான்ல வந்து விரதங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இப்ப நம்ம கோயில்ல கூட பாத்தீங்கன்னா கூட இன்னைக்கு முந்தா நாள் சீவாச பிரபு போன் பண்ணி சொன்னாரு, கிளம்பி வா அப்படின்னாரு. இப்ப அதே மாதிரி எல்லாருமே கோவில்ல இப்ப யாருமே இல்ல, நம்ம கோவில்ல எல்லாமே எல்லாம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. கோவில்ல இப்ப மிஞ்சி போனா ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. இப்போ பெங்காலில இருந்து ஒரு 2 பேர் 3 பேர் இருக்காங்க. எல்லாமே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. கூப்பிட்டு இருந்தாங்க, நான் போலாம் தான் பார்த்தேன், ஆனா இங்க டைம் இல்ல கரெக்டா இருக்கு. அங்கேயே 1 மாசம் நம்ம இங்கே தங்கிட்டோம் போனது. போயிட்டு வீட்டு பக்கத்துலயே சென்டர் இருக்கு, அதனால போயிட்டு வந்துடலாம். நைட் ஏறினா காலைல இறங்கிடலாம் இல்லையா? இல்ல வீட்டு பக்கத்துல நடந்து போற அளவுக்கு. ஓ உங்களுக்கா? ஆமா. ஓகே ஓகே. ராவத்துல இருந்து அவங்க ஒரு சென்டர் ஓபன் பண்ணி அங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி சரி. நான் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணாம விட்டேன்.